ஹலோ விவர்ஸ், வெல்கம் டு எம்னா கிச்சன். இன்றைக்கி என்ன பண்ண போகிறேன்னா, மார்னிங்லேருந்து நைட் வரைக்கும் என்ன செய்கிறத நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். மார்னிங் எழுந்து வந்ததும் காஃபி போட்டு குடித்தாச்சு, அதை உங்களுக்கு வீடியோவாக போடல. இப்போ சேமியா உப்புமா செய்ய போகிறேன். எண்ணெய் ஊற்றி கடுகு, சீரகம், கடலப்பருப்பு, கருவேப்பிலை போட்டாச்சு. அடுத்ததாக வெங்காயம் போட போகிறேன். வெங்காயம் போட்டுட்டேன். வெங்காயம் வதங்க நேரத்தில் இந்த பக்கம் வந்து நான் தண்ணி வச்சு சலசலன்னு கொதித்து ஆஃப் பண்ணிட்டேன். அந்த பக்கம் ஒரு பக்கம் வந்து கபசர குடிநீர் வச்சாச்சு, அதுவும் கொதிக்குது. ஒரு பக்கம் இன்னைக்கு கொடுக்கலான்ட்டு வெங்காயம் வதங்கிடுச்சு. நான் சேமியா உப்புமா போட போகிறேன். இதை போட்டுட்டு கொஞ்சம் ஃப்ரை பண்ணலாம், ஒரு 5 மினிட்ஸ். அப்புறம் தண்ணி ஊற்றிக்கலாம், உப்பு போட்டுக்கலாம். பாருங்க, நல்லா ஃப்ரை பண்ணிட்டேன். இப்போ வந்து தண்ணி ஊற்ற போகிறேன். தண்ணி ஊற்றிட்டு தோராயமாக நல்லா தான் நான் ஊற்றுவேன். எனக்கு தெரியும் அளவு. சேமியா இருக்கலாம், அந்தளவு ஊற்றினா போதும். சேமியா முழுகி மேலே வரனா ரொம்ப கொலன்னு ஆகிடும். அவ்வளோதான். இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சிடலாம். உப்பு கொஞ்சம் போட்டுக்கிறேன். போட்டாச்சு. இதை நான் கலரிட்டு மூடி வச்சிடுறேன். இப்போ சேமியா உப்புமா ஒரு பக்கம் ரெடி ஆகிட்டுருக்கு. ஒரு பக்கம் வந்து நான் வந்து சாம்பார், வெண்டைக்காய் சாம்பார் செய்ய போகிறேன். அதுக்கு பருப்பு வாஷ் பண்ணி வைக்க போகிறேன். அதுக்கு வந்து நான் இன்றைக்கி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி போட போகிறேன். 2 பருப்பும், துவரம் பருப்பும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி போட்டால் நான் எப்பயாவது செய்வேன். அந்த மாதிரி பைத்தம் பருப்பு, துவரம் பருப்பு 2 பொடி நான் போட்டிருக்கேன். பைத்தம் பருப்பு 1 பொடி. நீங்கள் எதில் அழுது போடுறீங்களோ அதில் கூட போடலாம். ஆக்சுவலாக எனக்கு தெரியும் எவ்வளோ குவான்டிட்டின்ட்டு, ரெகுலராக நான் போடுறதுனால. ஸோ நான் கைப்பிடி அளவு தான் அப்படி போட்டிருக்கேன். நான் 4 பேர் தான், நானே, என் ஹஸ்பண்டு, பொண்ணு, கை குழந்தை, அவ்வளோதாங்க. இப்போ வந்து நான் இதை வாஷ் பண்ணிவிட்டு ஊற வைக்கிறேன். வாஷ் பண்ணி நான் ஊற வச்சுருக்கேன். இது ஒரு 5 to 10 மினிட்ஸ் ஊறட்டும். இதை வந்து நான் பூண்டு, மஞ்சள்தூள், பெருங்காயம், எண்ணெய் ஒரு 2 ட்ராப் விட்டுட்டு நான் மூடி வச்சுருப்பேன். ஒரு 5 மினிட்ஸ் நல்லா ஊறிடுச்சு. இதில் வந்து பருப்பில் எண்ணெய் 2 ட்ராப்பு, பூண்டு, பெருங்காயம் போட்டாச்சு. நல்லா மூடிட்டு ஒரு 3 விசில் 4 விசில் விட போகிறேன். மூடிட்டு அவ்வளோதான். இந்த சேமியா உப்புமாவும் ரெடி ஆகிடுச்சு. இதை நான் ஹாட் பேக்கில் போட்டுட்டு டிஃபன் கொடுக்க போகிறேன். ஒரு பக்கம் வெந்துடுச்சு. ஒரு பக்கம் அதே கடாயில் வாஷ் பண்ணிவிட்டு, சேமியா உப்புமா செய்யறது அதே பேனில் தான் வாஷ் பண்ணிவிட்டு எண்ணெய் ஊற்றிட்டேன். கடுகு, கருவேப்பிலெல்லாம் போட்டுக்கலாம். கடுகு, சீரகம், கருவேப்பிலை, நான் எண்ணெய் கொஞ்சம் இன்னும் ஊற்றிக்கலாம். இது பொரிஞ்சதும் வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுருக்கேன், சின்ன வெங்காயம் தான் போடுறேன். வெங்காயம் வதங்கிட்டு ஒரே ஒரு பச்சை மிளகாய், வெண்டைக்காய் இந்த எண்ணெயிலே வதக்கினா அந்த பிசுப்பு தன்மை போயிடும். இது நல்லா எண்ணெயிலே வதங்கட்டும். இது கொஞ்சம் சுருண்டு, வெண்டைக்காய் கொஞ்சம் லைட்டாக சுருண்டு வரும் பாருங்கள். அந்த ஸ்டேஜில் நம்ம வந்து தக்காளி போட்டுக்கலாம். வெண்டைக்காய் லைட்டாக சுருந்துருச்சு. அதுக்காக நான் தக்காளி போட்டிருக்கேன். தக்காளி போட்டு உப்பு போட்டு தேவையான அளவு, இந்த தக்காளிக்கும் இந்த மசாலா தேவையான அளவு மட்டும்தான் போட்டிருக்கேன். இது வதங்கட்டும். சைட் பை என்னதான் நம்ம அந்த பருப்பில் எண்ணெய் 2 ட்ராப் விட்டால் இது தண்ணி வெளியே வராதுன்னு சொல்லுவாங்க. ஆனாலும் இதில் வருது. இப்போ தான் வாங்கின குக்கர் தான், புதுசு தான், அப்பயும் வருது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. எதனா ஐடியா இருந்தால் சொல்லுங்கள் கமெண்டில்.
சரி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வெந்துட்டுருக்கு. இப்போ இதை வந்து பிளெண்டரில் பிளெண்ட் பண்ணிவிட்டு இதில் மிளகாத்தூள்லாம் போட்டு விட்டுடலாம். அரை ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். இப்போது இதில் தண்ணி கொஞ்சமாக விட்டு கொதிக்கிட்டோம். அப்புறம் அந்த பருப்பு கடைஞ்சிட்டேன், அதில் விட்டுடலாம். நல்லா கொதிக்கணும். பருப்பை வந்து நான் கடைஞ்சிட்டு நல்லா பிளெண்டரில் போட்டு பிளெண்ட் பண்ணிவிட்டு அடுத்ததாக வந்து நான் அதிலே புளி கரைச்சி கொஞ்சம் ஊற்றிருக்கேன். இது நல்லா கொதித்து அந்த ரா ஸ்மெல் போனது இதை எடுத்து அதில் ஊற்றிக்கலாம். குக்கரில் ஊற்றிக்கலாம். இங்கே பாருங்கள் நல்லா கொதிச்சிடுச்சு. நான் வந்து இதை எடுத்து குக்கரில் ஊற்ற போகிறேன். அவ்வளோதான். இப்போ இந்த சாம்பார் ஸ்டோவ் வச்சுருக்கேன். ஸ்லோவில் நல்லா கொதிக்கணும். அதே பேனை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ரசம் தாளிச்சிக்கலாம். எண்ணெய் காயட்டும். காஞ்சதான் கடுகு சீரகம் போட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சு. கடுகு சீரகம் கருவேப்பிலை போட்டிருக்கேன். அடுத்ததாக பூண்டு தட்டி போட்டுட்டு பெருங்காயம் போடலாம். பூண்டு பெருங்காயம் கொஞ்சம் சவரட்டும். அதுக்குள்ளே ரசத்துக்கு நான் ஆல்ரெடி கரைச்சி வச்சுருக்கேன். பருப்பு தண்ணி போட்டு புளி தக்காளி போட்டு இப்போ கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ லைட்டாக அந்த ஸ்மெல் வரும். உப்பு போட்டாச்சு. இப்போ மஞ்சள் போட்டுக்கலாம். போட்டாச்சு மஞ்சள் பொடியும் கொஞ்சம் கொதிக்கட்டும். இது கொதிக்கும் போது கொஞ்சமாக கொத்தமல்லி, அடுத்ததாக சாம்பாருக்கு. அவ்வளோதான். இப்போ சாம்பாரும் ரெடி, ரசமும் ரெடி. இப்போ லாஸ்ட்டாக இறக்கிறதுக்கு முன்னாடி ரசப்பொடி ஒரு பெரிய ஸ்பூனில் ஒரே ஸ்பூன் போடுறேன். அவ்வளோதான். ஸ்லோ வச்சுருக்கேன். இப்போ நான் ஒரு கலரிட்டு முடிச்சிடலாம். ரசம் வந்து எப்போவுமே நான் வந்து டெய்லியும் தான் வைப்பேன். ஏன்னா குழந்தைக்கு வந்து நைட்டில் கொஞ்சம் ரசம் சாதம் ஊட்டுவேன். ஸோ டெய்லியுமே ஃப்ரெஷ்ஷாக வைப்பேன். அன்றைக்கி வைக்க முடியல ரசம், இன்றைக்கி ஒரு நாளைக்கு என்னால் வைக்க முடியல, எக்ஸ்ட்ராவாக இருக்குது நீட்டுதுன்னா நான் வந்து என்ன பண்ணுவேன், பால் சாதம் இல்லைன்னா பருப்பு சாதம் எதனா ரெடி பண்ணி ஃப்ரெஷ்ஷாக ஊட்டிடுவேன். இப்போ குழம்பும் ரெடி, ரசமும் ரெடி ஆகிடுச்சு. அரிசி ஊற வச்சுட்டு நான் வந்து பொரியல் வந்து பொன்னாங்கண்ணி கீரை பொரியல் தான் பண்ணலான்னு இருக்கேன். இப்போ பார்க்கணும், ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன். அதை வந்து க்ளீன் பண்ணி ரெடி பண்ணிட்டு தான் செய்யணும். நடுவில் இப்போ பிரேக், நான் போயிட்டு வந்து கண்டினியூ பண்ணுறேன். இப்போ வந்து ஆக்சுவலாக எல்லா ஒர்க்கும் முடிச்சுட்டு கீரைலாம் க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி ரெடியாக வச்சுருக்கேன். இப்போ சாதம் பக்கத்துலேயே வச்சுருக்கேன். இப்போ டைம் என்னென்னா 1 மணி. குயிக்காக செய்து அவள் குழந்தைக்கு ஊட்டணும். எண்ணெய் ஊற்றிக்கலாம். பொன்னாங்கண்ணி கீரை பொரியல் செய்கிற எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு, கடலப்பருப்பு, சீரகம் போடுறேன். உளுத்தம்பருப்பு பிடிக்கிறவங்க போடுங்க, இல்லைன்னா விட்டுடுங்க. இப்போ நான் போட்டுடுறேன். நல்லா செவரட்டும். இப்போ வந்து பொரிஞ்சிடுச்சு, நல்லா செவந்துச்சு. வெங்காயம் 3 பச்சை மிளகாய் காரத்துக்கு. சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். எது இருக்கோ போடுங்க, ஆனால் சின்ன வெங்காயம் போட்டால் நல்லாயிருக்கும். கொஞ்சம் பெருங்காயம், நல்லா செவரட்டும். செவந்ததும் நம்ம கீரை போட்டுக்கலாம். அலசி வச்ச கீரையை போட்டுக்கலாம். நான் வந்து நாட்டு பொன்னாங்கண்ணி தான் வாங்குவேன். கிடச்சா அது கண்டிப்பாக அதை வாங்குவேன், இல்லைன்னா நார்மல் பொன்னாங்கண்ணி வாங்குவேன். நல்லாயிருக்கும் நாட்டு பொன்னாங்கண்ணி, கண்ணுக்கு ரொம்ப நல்லது. செவரட்டும். பாருங்கள், நல்லா பொன்னாங்கண்ணி கீரை போட்டாச்சு. இதிலே கொஞ்சம் வாட்டர் இருக்கும், அதிலே வேகாது. இது வந்து சிரிக்கிறேன்னா சீக்கிரம் வெந்துடும். இது வந்து கொஞ்சம் லேட்டாகும்.
ஒரு 5 நிமிஷம் லைட்டாக ஃப்ரை பண்ணிவிட்டு அப்புறமா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி சால்ட்டை போட்டு மூடி வைக்கலாம். சால்ட்டு போட்டுக்கலாம் தேவையான அளவு. கீரைக்கு போடும்போதே கம்மியாகவே போடுங்க, கம்மியாக இருந்தால் கூட பரவாயில்ல, தேவைப்படாது. அடுத்தது கொஞ்சம் தண்ணி ஊற்றி மூடி வச்சிடலாம். கொஞ்சமாக ஊற்றுறேன், போதும்னு நினைக்கிறேன். போதும் போதும் போதும், இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். போதும் போதும் போதும். இப்போ நான் மூடி வச்சிடறேன். இதை பாருங்கள், பொன்னாங்கண்ணி கீரை வந்து நல்லா தண்ணி இழுத்துருச்சு, வெந்துடுச்சு. நான் கையில் அழுத்தி பார்த்தேன். வெந்துடுச்சு. இப்போ வந்து நான் பருப்பு போட்டுக்கலாம். இதுக்கு தேங்காயும் போடலாம், பருப்பும் போடலாம், ரெண்டும் கூட சேர்ந்து போடலாம். பட் வந்து நான் இன்றைக்கி பருப்பு தான் போட போகிறேன். டைம் ஆயிடுச்சு. ஆல்ரெடி பருப்பு எடுத்து வச்சுருக்கேன் வேக வச்சு. போட்டேன், மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பொன்னாங்கண்ணி கீரை பொரியல் முடிஞ்சிடுச்சு. இப்போ என்ன சமையல்னா பார்க்கலாமா? இப்போ என்னென்னா, ஃபஸ்ட்டு ஹாட் பேக்கை திறக்கிறேன். ஃபஸ்ட்டு ரைஸ் ஆயிடுச்சு. அடுத்ததாக பொன்னாங்கண்ணி கீரை, அடுத்ததாக ரசம், அடுத்ததாக வெண்டைக்காய் சாம்பார், எல்லாமே ஆயிடுச்சு. மதியானோட லன்ச் இதுதான். இப்போ நைட் டின்னர் என்னன்னு செய்து காமிக்கிறேன். பாய். ஆஃப்டர்நூன் லன்ச்சு முடிச்சாச்சு. இப்போ நைட்டு டின்னருக்கே வந்துட்டோம். எல்லா ஒர்க்லாம் முடிச்சிச்சு. இப்போ வந்து டைம் வந்து 7:40. நைட் என்ன பிளான் பண்ணியிருக்கேன்னா, சப்பாத்தி ஹோட்டல் ஸ்டைலில் வந்து உருளைக்கிழங்கு புட்டு. எண்ணெய் ஊற்றிக்கலாம். பேன் ஹீட் ஆனதும் கடுகு, சீரகம், கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். நான் உருளைக்கிழங்கு புட்டு செய்யும்பொழுது எப்போவுமே வந்து நான் மிளகாத்தூள் போட்டு செய்வேன். எங்கள் அம்மா வீட்டில் அப்படி செய்திருக்காங்க. உருளைக்கிழங்குல மிளகாத்தூள் போட்டு, பச்சை மிளகாய் பதில் மிளகாத்தூள் போட்டு செய்தால் அது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட் நல்லாயிருக்கும். பட் வந்து இங்கே ஹஸ்பண்ட்லாம் வந்து ஹோட்டல் ஸ்டைலில் தான் ரொம்ப பிடிக்கும். ஸோ அதுக்காக நான் மாற்றிட்டேன், என்னோடய ஸ்டைலே மாற்றியாச்சு. இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு. கடுகு, சீரகம், கடலைப்பருப்பு வந்து ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா நிறைய போட்டுப்பாங்க. எண்ணெய் போட்டு ஊற்றிக்கலாம். இது நல்லா பொன்னிறமாக வரட்டும். வெங்காயம் நிறைய போடணும். நீட்டாக அரைஞ்ச வெங்காயம் நிறைய போடணும். பச்சை மிளகாய் போடணும். 4 பச்சை மிளகாய், ஒரு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். அண்ட் தென் ஒரு தக்காளி. பாருங்க, கோல்டன் ப்ரௌன் வந்துருச்சு. இப்போ ஒரு 4 பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். அதுக்காக வெங்காயம் போட்டாச்சு. இது நல்லா கோல்டன் ப்ரௌன் வைப்பேன். இங்கே பாருங்கள், உருளைக்கிழங்கு புட்டுக்காக வெங்காயம் என்ன கலரில் என்ன அழகாக ரோஸ்ட் ஆகிருக்கு. குழந்தை அழுகுறான்னு சொல்லிவிட்டு நான் ஆஃப் பண்ணாமல் போயிட்டேன். ஹையில் வச்சுட்டு கவனக்குறைவாகி விட்டது. இப்போ இதெல்லாம் போட்டுட்டு அகைன் நான் வெங்காயம் கட் பண்ணி ரெடி பண்ணிவிட்டு வரேன். நான் ஸ்டார்ட் பண்ணலாம். நான் கட் பண்ணிட்டேன் ஆனியன், டொமேட்டோலாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு உளுத்தம் பருப்பு, கடுகு, சீரகம் போட்டாச்சு. இது ஃப்ரை ஆகட்டும். சாரி கொஞ்சம் நல்லா செவந்துடுச்சு, தெரியுதா? கலர் டர்ன் ஆகிடுச்சு. இப்போ நான் 2 பச்சை மிளகாய் போடுறேன். இது பெரிய பச்சை மிளகாய். இது முன்னாடி நான் போட்டது வந்து சின்ன பச்சை மிளகாய். காரம் உரைக்காது, இது நல்லா உரைக்குது. இது பெரிய பச்சை மிளகாய். நெக்ஸ்ட் ஆனியன் போடும்போது ஞாபகம் வருது, கூடவே நிற்கணும். நான் ஸ்லோ வச்சுட்டு போயிடணும். நல்லா கலக்கலாம்.
ஹோட்டலில் வந்து பூண்டு மட்டும் போடுவாங்க, இஞ்சி போட மாட்டாங்க. பட் எனக்கு ரொம்ப பிடிக்கும் இஞ்சி பூண்டு டேஸ்ட்டு, நல்லாயிருக்கும் இது போட்டால். இது ரா ஸ்மெல் போட்டோம். நல்லா ரா ஸ்மெல் போயிடுச்சு. கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். என்னம்மா என்ன ஆச்சுமா? அடிச்சிட்டாளா அக்கா? யார் அடிச்சது? சீத்தா, யார் அடிச்சாங்க? என்ன பாருங்க, இங்க பாரு, யார் அடிச்சாங்க? அதெல்லாம் பார்க்க கூடாது, நீ அப்படியே பாரு. என்ன பாரு, என்ன பாரு. யோகேத், சில பேர் அக்கா கூட விளையாடுறியா? தக்காளி ஒரே தக்காளி போட்டிருக்கேன், கூட உப்பு போட்டுக்கலாம். அவ்வளோதான். இது கொஞ்சம் தக்காளி வந்து வதங்கட்டும். சப்பாத்தி ஆல்ரெடி நான் சுட்டுட்டேன். நல்லா சப்பாத்தி சுட்டு ஹாட் பேக்கில் போட்டாச்சு. அவ்வளோதான், டின்னரோட முடிய போகுது என்னோடய வீடியோ. இந்த உருளைக்கிழங்கு கூட்டு ரெடி பண்ணிவிட்டு சப்பாத்தி போட்டு சாப்பிட வேண்டியது தான். இது ஓரளவுக்கு தக்காளி வதங்கிடுச்சு. இதுக்கு வந்து நம்ம சாத்தியாக வரணும், தக்காளி அப்படி வதங்கி ரொம்ப வரணும்னா இல்லை. கொஞ்சம் அந்த மஞ்சள்தூள் ரா ஸ்மெல் போகணும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறேன். இந்த தண்ணி சல நல்லா கொதிக்கிட்டோம். அப்புறம் பொட்டேட்டோ போட்டு கலரிக்கலாம். பாருங்கள், நல்லா சலன்னு கொதிக்குது. இப்போ வந்து நான் உருளைக்கிழங்கு போட்டுக்கிறேன். பாருங்க, இதுதான் மாட்டு இருக்குது. நான் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டு காமிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். உருளைக்கிழங்கு வந்து ரொம்ப மசிச்சிடக்கூடாது. பாருங்கள், ஒரு உருளைக்கிழங்கு வந்து குண்டு குண்டாக தெரிஞ்சால் தான் நல்லாயிருக்கும், சாப்பிட வந்து நல்லாயிருக்கும். நான் ரொம்ப தண்ணி ஊற்றலை, இதுவே ஸ்லோ வச்சுட்டு கொஞ்சம் சலன்னு கொதிச்சதும் ஒரு மாதிரி ஓரல்லாம் ஒரு மாதிரி கொதிச்சு வரும். அந்த டைமில் ஆஃப் பண்ணிடுவேன். கொத்தமல்லி போட்டுட்டு ஆஃப் பண்ணிவிடுவேன். கடைசியாக கொத்தமல்லி போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், தெரியுதா? அவ்வளோதான், திக்காகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் கொத்தமல்லி மேலே அப்படியே போட்டுட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். முடிஞ்சிடுச்சு உருளைக்கிழங்கு புட்டு. எங்கள் ஊரில் உருளைக்கிழங்கு புட்டுன்னு சொல்லுவாங்க, சில இடத்துல உருளைக்கிழங்கு பல்லையும் சொல்லுவாங்க, உருளைக்கிழங்கு கிரேவின்னு சொல்லுவாங்க. பட் இங்கே வேலூர் சைட்லாம் வந்து உருளைக்கிழங்கு புட்டு. அவ்வளோதான், இன்னையோட vlog முடிஞ்சிச்சு, குக்கிங் vlog முடிஞ்சிச்சு. சப்பாத்தி வித் உருளைக்கிழங்கு புட்டு சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், சப்பாத்தி வித் உருளைக்கிழங்கு புட்டு ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய், குட் நைட். நல்லா மிக்ஸ் பண்ணி